Hello friends, welcome back to how to videos. So in the pocket namakku vandu paathna Oneplus Bullet wireless Z2 vandirukke. So in the pocket namakku vandu paathna boat Rockerz 33 pro vandirukke. So idu rendume namakku vandu paathna 2000 rupees budget kulla vandu paathna most selling neck bands idu rendli namakku vandu paathna edhu vandu best ah irukku nu solli paakalam. So guys video vandu full ah paarenga paathu mudichadhukku appuram video pidichirundhuchu nenachinga marakama like share subscribe ellam pannunga. So ipo indha video kulla polam. Okay, first of all, we OnePlus box. So, the box is open. We have a neck band. Type C charger cable. We have a tips. Red cable club card. User manual. We have a boat Rockerz box. We have a neck band. We have a type C charger cable. We have a user manual. We have a 1 year warranty card. So, we have a box. We have a box. We have a box. We have a box. Okay, next one design. So, design is the OnePlus. We have a rubber material. Rombrom soft down there. Kadaki and Amakon the Patna buttons on the Kuturkanga, Namaka plus minus a couple of power and power of switch on the reke, side and Amakon the Pan type C port on the reke, Adaki and Amakon the Pan earphone on the reke, so other Namakon design on the Pana curves apple on the reke, so park and alave reke, Ipanama on the Pana bottle on the Pola, bottle and Amakon the Pan same Adema rubber material on the Kuturkanga, the keel Namakon the Pana or finishing on the Kuturkanga, then in the Konja keel upon Amakon the Pan earphone on the reke, so other Namakon the Patina one plus allow Klukondilla. ஒரு நார்மல் இயர்போன் வந்து இப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க டிசைன் பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா OnePlus Bullet Wireless Z2 டிசைன் நல்லா இருக்கு ஓகே நெக்ஸ்ட் ஒன் ஒயர் குவாலிட்டி வந்து பார்க்கலாம் ஸோ ஒயர் குவாலிட்டி பொறுத்தவரைக்கும் நமக்கு OnePlusல வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கேபிளான ஒயர் தான் வந்து கொடுத்துருக்காங்க ஸோ நார்மல் ஒயர் கொடுத்தனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது ஸோ நல்ல குவாலிட்டியான ஒயர் வந்து கொடுத்துருக்காங்க இதே நம்ம போட் ராக்கர்ஸ் 33 ப்ரோவில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரைடட் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு வந்துட்டு OnePlus Bullet Z2வோட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட் ராக்கர்ஸோட அந்த பிரைடட் கேபிள் நல்லா இருக்கு ஒயர் குவாலிட்டி பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டில் நல்லா Next one sound quality. So sound quality purutheki nam OnePlus la vandu paathina 12.4 mm kind of drivers vandu koduthirukanga. So in OnePlus nam sound quality vandu paar romba decent ah vandirukke. So namakku 100% volume vechi kettaalo illa 80 la vechi kettaalo nam song oda and clearance ellame romba nalla irukke. So enak sound quality la vandu paathina endha prachana illa sound quality super ah irukke. In the boat Rockerz 33 pro. So idhil namakku vandu paar 10 mm kind of drivers vandu koduthirukanga. So illa base namakku vandu paar nallave irukke. Sound quality namakku vandu paar romba super ah vandirukke. So in the OnePlus Bullet Wireless Z2 then அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட் ராக்கர்ஸ் 33 ப்ரோ ரெண்டுலையுமே நம்ம சவுண்ட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கு நெக்ஸ்ட் ஒன் கால் குவாலிட்டி ஸோ கால் குவாலிட்டி பொறுத்தவரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணேன் ஸோ நம்ம சவுண்ட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை ஒரே மாதிரி இருக்கும் அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் குவாலிட்டி கூட ஒரே மாதிரி தான் இருக்குது நெக்ஸ்ட் ஒன் ஃபிட்டிங் ஸோ ஃபிட்டிங் பொறுத்தவரைக்கும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ப்ளட் ஒயர்லெஸ் Z2 எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஏன்னா அதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்வ் ஷேப் இருக்குன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயர்க்குள் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஃபிட் ஆகுது ஸோ நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது ஸோ போட் ட்ராக்கர்ஸில் கரெக்டாக ஃபிட் ஆகலையான்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஸோ அதுலேயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபிட் ஆகுது எந்த விதமான பிரச்சனையும் வந்து கிடையாது பட் ரெண்ட்லி நம்ம கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் ப்ளஸ் ப்ளட் ஒயர்லெஸ் Z2 நல்லாவே இருக்குது ஓகே நெக்ஸ்ட் ஒன் இந்த போட் ட்ராக்கர்ஸ் 33 ப்ரோ இல்லாத ஒரு முக்கியமான ஃபீச்சர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் இருக்குது ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக்னெட்டிக் சென்சார் ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட் இருக்குது அதை நீங்கள் ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக் பேண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக டேர்ன் ஆஃப் ஆயிரும் ஓகே மறுபடியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவே ஆனாய் பேர் ஆகிக்கும் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் ரொம்ப ஒரு சூப்பரான ஃபீச்சர் இது ஸோ நீங்கள் சாங் வந்து கேட்டிருக்கீங்க ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம சாங் வந்து பாஸ் ஆயிரும் பட் இந்த ஃபீச்சர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட் ட்ராக்கர்ஸ் 33 ப்ரோவில் வந்து கிடையாது ஸோ நமக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட் வந்து கொடுத்துருக்காங்க பட் அது அந்தளவுக்கு கூட நமக்கு ஸ்ட்ராங்காக இல்லை ஸோ நார்மலாக வந்து ஜஸ்ட் அட்டாச் மட்டும் தான் ஆகுது நீங்கள் வந்து பார்க்கலாம் வேறு அட்டாச்மெண்ட் தான் ஆகுதே தவிர நமக்கு எந்த விதமான சென்சார் ஃபங்க்ஷன் கிடையாது பட் இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது அதில் நமக்கு ஒரு சில ஃபீச்சர்ஸ் கூட கொடுத்துருக்காங்க ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து ஒன் ப்ளஸ்க்கு வந்து நல்லா இருக்குது நெக்ஸ்ட் ஒன் ஐபி ரேட்டிங் ஸோ ஒன் ப்ளஸில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா IP55 வாட்டர் அண்ட் ஸ்வெட் டெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க ஸோ போட்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா IPX5 வாட்டர் அண்ட் ஸ்வெட் டெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க ஸோ ரெண்டுலேயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் சர்டிஃபிகேஷன் தான் இருக்குது ஸோ ரெண்டுலேயுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி அப்பப்போ லைட்டாக மழை குட்டி குட்டி ட்ராப்ஸ் ஸோ அதெல்லாம் விழுந்துச்சு அப்படின்னா நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது ஸோ ரெண்டுலேயுமே நல்லா இருக்குது நெக்ஸ்ட் ஒன் பேட்டரி ஸோ பேட்டரி போகிறதே கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் போட் தான் நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க இங்கே ஒன் ப்ளஸில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 hours ப்ளேபேக் வந்து கிடைக்கும் ஸோ 50% வச்சுக்கி நீங்கள் சாங் கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 hours ப்ளேபேக் வந்து கிடைக்கும் இதில் உங்களுக்கு வந்து பண்ண 10 minutes சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா 20 hours ப்ளேபேக் வந்து கிடைக்குது ஸோ போட்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60 hours ப்ளேபேக் வந்து கிளைம் பண்ணுறாங்க 60% வச்சு யூஸ் பண்ணும்போது இதுலேயும் உங்களுக்கு சேம் அதை வந்து பார்த்தீங்கன்னா 10 minutes சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா 20 hours ப்ளேபேக் வந்து கிடைக்கும் ஸோ பேட்டரி போகிறதுக்கு நமக்கு வந்து
நோ டவுட் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேட்டரி வந்து வேணும். ஒரு டைம் சார்ஜ் போட்ட அப்படின்னா ரொம்ப நேரம் வந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்துட்டு போட் வந்து கண்டிப்பாக பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் வாரண்ட்டி. ஸோ வாரண்ட்டி பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர்க்கான வாரண்ட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஒன் ப்ளஸ் அதுக்கப்புறம் போட் ரெண்டுலையுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரண்ட்டி வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெட்டராகவே இருக்குது. ஸோ நம்ம கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுறாங்க, நமக்கு வந்து ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்க, நம்ம கால் பண்ணி கேட்டால் கூட நமக்கு வந்து கரெக்டாக சொல்கிறாங்க. போட் அப்படி ஆப்போசிட். ஸோ ஒஸ்ட்டு கஸ்டமர் சர்வீஸ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டில் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு கார் ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா 20 டேஸ்க்கு மேலே வந்து எடுத்துக்கிறாங்க, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுக்குறதுக்கு நமக்கு வந்து பண்ணிட்டா கரெக்டாக ட்ராக்கிங் இன்ஃபர்மேஷன் கூட நமக்கு வந்து கரெக்டாக கிடைக்கிறது இல்லை. ஸோ நான் ரெண்டு சர்வீஸ் யூஸ் பண்ணாலும் நான் சொல்கிறேன், வாரண்டி பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் கலர் பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயுமே 4 கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் ப்ளஸில் பொறுத்த வரைக்கும் ரெட்டு, பிளாக், ப்ளூ அதுக்கப்புறம் கிரே இருக்குது. போட்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு, பிளாக், க்ரீன் அதுக்கப்புறம் ப்ளூ. ஸோ 4 கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகே, ஃபைனலாக ப்ரைஸிங் பற்றி பார்க்கலாம். ஸோ நமக்கு ரெண்டுமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சேம் ப்ரைஸில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒன் ப்ளஸ் நமக்கு வந்து நார்மல் ப்ரைஸ் வந்து 2000 ரூபா, பட் நிறையா டைம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1800, 1700 ரூபாய்க்குலாம் வந்து கிடச்சிட்ருக்கு. இதே நமக்கு வந்து போட் ராக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ரெகுலரான ப்ரைஸ் உங்களுக்கு 1800 ரூபா, பட் இது அப்பப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1400 ரூபாய்க்குள்ளே கிடைக்குது. ஸோ இதெல்லாமே இப்போ இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் வந்து பார்த்துருப்போம். ஸோ உங்களுக்கு வந்து எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. ஓகே, நான் வந்து பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இது சூஸ் பண்ணலாம் சாய்ஸ் வரும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் தான் வந்து போயிருந்தேன். ஏன்னா நமக்கு ஒன் ப்ளஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாரண்டி சர்வீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமே வாரண்டி தான். சப்போஸ் நமக்கு அந்த 6 மாதம் 1 வருஷத்தில் நமக்கு எப்போ வேணால் டேமேஜ் ஆகலாம். ஸோ அந்த டைம் வாரண்டி வந்து கரெக்டாக இருக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து சென்சார் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் நல்லாவே இருக்குது. அந்த ஃபீச்சர் நமக்கு இந்த போட்டில் இல்லை, அது ஒரு ஆப்ஷன் எனக்கு மெயினாக பட்டுச்சு. சவுண்ட் குவாலிட்டி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வித்தியாசம் இல்லை, நார்மலாக தான் வந்து கொடுத்துருக்காங்க, அது ஓகேமாக தெரிஞ்சு. ஸோ இல்லாத ரெண்டு ஃபீச்சர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் குவாலிட்டி, தென் அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரி லைஃப் தான். ஸோ ஒயர் குவாலிட்டி போகிற வரைக்கும் நமக்கு நம்ம மேனுவலாக நம்ம எதாவது ஆச்சுன்னா வந்து வாரண்டி கிளைம் ஆகாது. ஸோ நமக்கு உள்ளே எதாவது போச்சு அப்படின்னா வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் பெருசாக வந்து தெரியல. தென் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து 30 hours 60 hours. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக சார்ஜிங் இருக்கானா 10 மினிட்ஸ் போட்டால் எனக்கு சீக்கிரம் டக்கு நிறைய கிடைக்குது. ஸோ இப்போ இதுக்கு நான் வந்து இந்த போட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒன் ப்ளஸ் நமக்கு எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கிறனால நான் ஒன் ப்ளஸ் வந்து வாங்கிட்டேன். குறிப்பாக எனக்கு அந்த டிசைன் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ் வந்து ஒன் ப்ளஸ் இருக்கிறனால நான் வந்து ஒன் ப்ளஸ் புல்லட் வயர்லெஸ் Z2 வந்து வாங்கிட்டேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியே முடிவு அவசியம் கிடையாது. ஸோ ரெண்டு ஸ்பெக்ஸும் நம்ம எல்லாரும் பார்த்துருந்தோம், எது வந்து உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுதோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு ப்ராடக்ட்டான லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. ஓகே, ஸோ கைஸ் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோம் ரெண்டுமே கம்பேரிசன் வந்து பார்த்துருந்தோம். இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான், என்னாலும் நீங்கள் சந்திக்கிறேன். See you guys, bye. Have a nice day.